ஃபர்ஸ்ட் சவுண்ட் குவாலிட்டி கேஜெட்ஸ் பத்தி சொல்லுங்க. மொபைல் ஆப்ஸ். எனக்கு மொபைல் ஆப்ஸ் பத்தி மொபைலுக்கு அப்படின்னா நீங்க எக்ஸ்டர்னலா மொபைலுக்கு ஏத்த மாதிரி சில டிவைசஸ் ஒரு மைக்ரோஃபோன் கேஜெட்ஸ் தான் வந்து மைக்ரோஃபோன் கிடைக்கிறது. ஆனா மொபைலுக்கு ஏத்த மாதிரி நீங்க மைக்ஸ் வாங்கணும், கம்பேட்டபிலிட்டி செக் பண்ணணும். ஆன்லைன்ல செக் பண்ணீங்கன்னா அதுக்கேற்ற கியர் ரெக்கமெண்டேஷன் அந்த கடையிலே இருக்கு. மொபைல் ஷாப்ஸ் மொபைல்ல இந்த கேமரா கியர்ஸ் அந்த மாதிரி இடத்துல இருக்கு. இல்லை ஆடியோ டீலர்ஸ் கிட்ட இருக்கு, கேட்கணும். ஸ்பெசிஃபிக் ஷார்ட் கன் மைக்ஸோ இல்லை காலர் மைக்ஸ் ஒரு லேவ் மைக் அந்த மாதிரி நீங்க வாங்கினீங்கன்னா பெட்டரா பண்ணலாம். ஓகே சார். சார் இவன் லாஸ்ட் கொஸ்டின் நாய்ஸ் டிடெக்ஷன் பத்தி சொன்னீங்க. நாய்ஸ் ரிடக்ஷன் எடிட் பண்ணிக்கோங்க. நாய்ஸ் ரிடக்ஷன்னா பேக்ரவுண்ட் நாய்ஸ் சொல்றீங்களா, ஆம்பியன்ஸ் நாய்ஸ் சொல்றீங்களா?